வணக்கம். இன்று ஐப்பசி 15ஆம் நாள் அம்மாவின் பிறந்த நாள். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். 19ஆம் ஆண்டு இன்று செவ்வாய்க்கிழமை. எப்படி உங்களது பிறந்த தின கொண்டாட்டங்கள் போகின்றது? எல்லாரும் நல்ல சந்தோஷமா போகுது போகுது போகுது. இப்ப என்ன செய்ய இருக்கிறீர்கள்? என்ன செய்ய இருக்கிறீர்கள்? என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? மொழியிட்டு வந்து இருக்கிறேன். சரியா பாருணம் அவுட். சரி, பாய் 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 பாய். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஓகே, சந்தோஷம். அடுத்த மகன் வந்திருக்கிறார். அடுத்த மகன் வந்திருக்கிறார். நீங்க கேளுங்க, கொஞ்சம் பாதி கதிரையில் இருக்கணும். ஓ வணக்கம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த நாடு நீங்க சொல்லி நான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன். வாழ்க வாழ்க. வாழ்க.